வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, சாம்சங் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் இந்த மாதிரி யூசி எரர் அப்படி காமிக்கும். யூசி எரர் பொதுவாகவே வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன், வோல்டேஜ் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த எரர் காமிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமது போர்டில் வோல்டேஜ் எல்லாம் கரெக்டாக வருது. கரெக்டாக வந்தும் யூசி எரர் தான் காமிக்குது. இது பார்த்தீங்கன்னா வேறு போர்டு சேஞ்ச் பண்ண போகிறோம். இதில் போர்டு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் நம்ம போர்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை போர்டும் டிஸ்பிளே போர்டும் சேர்ந்து வருதுங்க. எல்லா ஜாக்கும் 1 by 1 கொடுத்துடலாம். ஜாக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இனி மிஷினை ரன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. ஸ்பின் ஆப்ஷன் வச்சுக்கலாம். ஸ்பின் ஆப்ஷன் கொடுத்து ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எரர் சால்வ் ஆகிடுச்சு. இந்த மிஷினில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, பவர் சப்ளை போர்டு தான் ப்ராப்ளமாக இருந்திருக்கு. அதனால தான் அந்த எரர் காமிச்சிச்சு. உங்களுக்கு இது மாதிரி வாஷிங் மிஷின், ஏசி, ஃப்ரிட்ஜு, மைக்ரோ ஓவன், வாட்டர் பியூரிஃபையர் ஏதாவது சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் டீம் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. சென்னை முழுவதும் கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.